கேட்டுக்கோங்க, இவன் தான் என்னோட புஜ்ஜிப்பா. இப்போ இவன் தூங்கிட்டு இருக்கான். ஆனால் இப்போ பாருங்க, புஜ்ஜிப்பா வா வாக்கிங் போலாம், வா வாக்கிங் போலாமா, வா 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 போகலாம், வாடி என் தங்கமே, வாக்கிங் போலாமா வா. இவன் எப்போ தூங்கிட்டு இருந்தாலும் வாக்கிங்கிற ஒரு வார்த்தை மட்டும்தான் இவன் காதில் கேட்கும். வாடா வாக்கிங் போலாம் வா. They see me rolling, they hating, patrolling and trying to catch me riding dirty, trying to catch me riding.